நாதிரிருதும் திருதிருதும் தீம் தன்னன்னன்ன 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 நாதிரிருதும் திருதிருதும் தீம் தன்னன்னன்ன. வானில் இருந்து வானவில் ஒன்று மண்ணில் இறங்கி வந்ததுவோ, மங்கை அவளது மந்திர கண்கள் சந்திர சூரியனானதுவோ, கண்டேன் அழகிய கொலுசு கொலுசு திருகாணியானது மனசு மனசு. இந்நாள் அனுபவம் புதுசு புதுசு. அவள் பாத கொலுசொலி கேட்கும் போது இதயத்தை காணவில்லை, அது தொலைந்தும் நான் தேடவில்லை. சிட்டுக்குருவின் சிறகு வாங்கி அட பறக்கணும் போல இருக்கு, வெட்டு கிளியின் கால்கள் வாங்கி அட குதிக்கணும் போல இருக்கு. கோடி ஜென்மம் வாழ்ந்தேன் இந்நாளே, இது உண்மைதானே. இதயத்தை காணவில்லை, அது தொலைந்தும் நான் தேடவில்லை. நிலவை மிக அருகில் பார்த்தேன், பரவச கடலில் நான் படகாயானே. தேவத கண்ணில் இரு தூண்டிலை பார்த்தேன், மாட்டிய மீனாய் நானே நானே. பல்லவ மொழிகள் கூடி செதுக்கிய சிலைதானா, பிரம்மனும் சிலையை பார்த்து ஜீவனை கொடுத்தானா, தீண்டாமல் திருடச் சொன்னானா என்னை என்று. இதயத்தை காணவில்லை, அது தொலைந்தும் நான் தேடவில்லை. கடிதம் அவளுக்கு எழுதி நான் அஞ்சல் சேர்ப்பேன். இனி அவள் முத்தம் அது சேமித்து வைக்க என்னுடன் முழுதும் நான் உதடுகள் கேட்பேன். சொர்க்கத்தில் என்னை பூட்டி சாவியை தொலைத்தாளே, பூக்களின் தொட்டில் போட்டு லாலிகள் படித்தாளே, பாதை மீது பூவாய் பூத்தாளே. என்னில் இன்று இதயத்தை காணவில்லை, அது தொலைந்தும் நான் தேடவில்லை. சிட்டுக்குருவியின் சிறகு வாங்கி அட பறக்கணும் போல இருக்கு, வெட்டு கிளியின் கால்கள் வாங்கி அட குதிக்கணும் போல இருக்கு. கோடி ஜென்மம் வாழ்ந்தேன் இந்நாளே, இது உண்மைதானே. இதயத்தை காண